என்ன இதெல்லாம் நானும் எவ்வளவு சொல்லி பார்த்தேன் ஊருக்கு தான் போவேன் ஒத்த கால நிக்கிறா. இங்க பாருப்பா, சின்ன வயசுல இருந்து உன்னையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தவ, ஆசைப்பட்டவனுக்கு தாரமாக முடியலையேங்கிற பாரம் அவளுக்கு இருக்கத்தானே செய்யும். அவ உன்னை நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைச்சிருச்சு. இத பாருமா, உறவுன்னு சொல்லியட உனக்காவது ஒரு இடம் இருக்கு. நாங்க இந்த ஊர்ல குப்பை இல்லாம கொலை இல்லாம இருந்தோம். உன் மாமன் தான் எங்க மானத்தை காப்பாத்துச்சு, இல்லன்னா என் பொண்ணோட வாழ்க்கை. மறை குழந்தை பூச்செண்டு மட்டும் என் மக இல்லம்மா, நீயும் தான். மாமனுக்கு கோழி தான் ரொம்ப பிடிக்கும்னு தெரியுமில்ல. சின்ன பசங்க ஊருக்குள்ள மன்ற வைக்கிறானுங்க, தட்டி கேளுங்க. அன்னைக்கே சொன்னேன், நீங்க கேட்கல. கட்டி சிறுசா இருக்கும் போதே கீறி விட்டுருந்தா புண்ணு ஆறி போயிருக்கும். அது எனக்கு பெருசாகி முத்தி உடஞ்சு நாரி போச்சு. எங்க எதை பேசணும் தெரியல. ஆமா, சும்மா இருக்கும் போதே உங்களை உரைச்சு பார்த்தா இப்ப உறவுக்காரன் வேற ஆயிட்டான். உறவுக்காரன் யார் யாரா உறவுக்காரன்? இந்த ஊர்லயே ஒரே ஒரு உறவுக்காரன் அம்பலத்தோட மச்சா, இந்த கோயில் கோயில்சாமி நான் தாண்டா. அன்னைக்கு மைக் செட்டுக்காரனுக்கு நீங்க சொன்ன தீர்ப்பையும் மீறி கல்யாணத்தை முடிச்ச கையோட இதே தெருவில் கொட்டடிச்சுட்டு போனா. இன்னைக்கு என்னடா, உங்க தம்பி மக அதான் என் முறை பொண்ண கல்யாணம் பண்ணி நம்ம எல்லாரும் மூஞ்சில கரைய பூசிட்டான். மான மரியாதை எல்லாம் போச்சு. தம்பி சேம் சேம் அண்ணே வந்து கோ பேக். ஐயா கண்ணாசிச்சிங்கன்னா அவனை. ஐயா, நாம அவசரப்பட்டு அவனுக்கும் அவனை சேர்ந்தவனுக்கும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சோம்னா பழி நம்ம மேல வந்து விழுகும். அப்புறம் நாமெல்லாம் கம்பி என்ன வேண்டி இருக்கும். ஏறியது பிடுங்கண்ணா, கொதிக்கிறது தானா அடங்க. முத்துக்கோ
Don't touch. It was not good to see him. Epona Nikavikila. Serena, Anna, if you end the sermon, you will only mark here. Rothman. Another? Rothman, sir, Rothman. Yena Karma, Michael, and all the other violent things. Nai Pelicala, the Patina Puri, is a Dubai cigarette. Ah, Anna, you have a Sunday, Anna. Yena. பெண்கள் இன் குந்தரிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா கேள் அதுல என்ன இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வெச்சுக்கங்க அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கறாங்க வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வெச்சுக்கங்க அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கறாங்க இந்த துபாய்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்குறவங்க பூரம் பாயிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதானே பார்த்தேன் காரணம் எல்லாம் வைக்க மாட்டாங்களே பாயிங்களோட உருது பாட்டு ஒன்னு பாடுறேன் கேள் உங்க பாட்டுல குத்த இருக்கு பெரிய நக்கீரு குற்றம் கண்டுபிடிச்சாரு உங்க பாட்டுல குத்த இருக்கு என்ன குற்றம் கண்டாய் என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்ல என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா என்ன குற்றம் கண்டாய் நீங்க பாடுனதுல குற்றம் இல்ல இந்த பாட்டு நம்மூர் பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்மூர்ல அடி வாடி எங்க பக்கலங்க எங்க கபத்த முகத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒன்னு பாடுறேன் கேக்குறியா எப்படி என்னது பாட்டு கேட்கவே இல்ல துபாயில இருந்து பாடினா மயில் அடை கேட்க என்ன மைல் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும் பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமாக்கும் என்னதா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டீங்களா ஏன் எல்லா பலகாரத்தையும் ஒரே பாறையில போட்டுக்கிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும் தனித்தனியா வச்சு கட்ட வேண்டியதானே மறு வீட்டு பலகாரத்தை இப்படித்தான் வைக்கணும்னு ஒரு முறை இருக்குமா இதுக்கு கூட முறை இருக்கு புருஷ வீட்டுக்கு வாழ போற பொண்ணு எதை பேசினாலும் பொருள் விளங்க பேசணுங்கிறதுக்காகத்தான் முதல்ல பொருள் விளங்காய வைக்கிறோம் அவ வாழ்க்கை என்னைக்கும் சந்தோஷமாவும் இனிப்பாவும் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அதிரசத்தை வைக்கிறோம் எந்த சூழ்நிலையிலும் தான் புகுந்த வீட்டு பெருமைய யாருக்கும் விட்டு கொடுக்காம முறுக்கா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் முறுக்க வைக்கிறோம் குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் அது நாலு செவத்துக்குள்ளாரியே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை எல்லாத்தையும் பானைக்குள்ள வச்சு அவ வாழ்நாள் பூரா மங்களகரமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இத மஞ்ச துணியால கட்டுறோம் அடியாத்தி இதுக்குள்ள எம்பிட்டு விஷயம் இருக்கா நான் என்னமோ வாய்க்கு ருசியா பொண்ணு மாப்பிள்ள வயிறு மூட்டை திங்கிறதுக்கு தான் யாருக்கும் தெரியாம பானைக்குள்ள ஒளிச்சு வச்சு கொடுக்குறீங்களாக்கும்னு நினைச்சேன் வயக்காட்டு வழியா தெரிஞ்ச கழுதிக்கு இதெல்லாம் எங்க தெரிய போகுது நியாயப்படி பார்த்தா இதெல்லாம் உன் வீட்டுல இருந்து போக வேண்டிய சீருமா தெரிஞ்சாலும் காத்துல கரைஞ்சாலும் கற்பூரம் கற்பூரம் தான் உனக்கு நான் என்ன கைமாறு செய்யறதுன்னே தெரியலம்மா ஏன் நீங்க எப்படி கற்பூரம் காத்துன்னு பிரிச்சு பேசுறீங்க உங்களுக்கு ஆம்பளை புள்ள இல்லாத குறை தீர்த்து வைக்கணுங்கிறதுக்காக நான் என் தங்கச்சிக்கு சீர் கொண்டு போறேன் கண்டத போட்டு மனசு குழப்பிக்காம சீர தூக்கி கொடுங்க வாங்க போன உடனே சாப்பாடு தானே ஆமா வெரி குட் வெரி குட் என்னம்மா சீரா ஆமா என் மாமனுக்கு சீர் தான் கொண்டு போறேன் பாட்டி அடி இந்த கூத்த மாமனை கட்டிக்கு வந்தவள மறு வீட்டு பலகாரம் சுமக்க வச்சுட்டாங்க வெள்ளந்திங்கிறது ஒரு தீ விரல சுப்புறது இன்னொருத்திங்கிற கதையெல்லாம் இருக்கு ரோசா பூவோட மல்லி பூவும் கிடைச்சா மோந்து பாக்காம சும்மாவா இருப்பான் முத்துக்கால குடுத்து வச்சா வெளியில சொன்னா வீதி எல்லாம் நாரி போவோம் ஆத்துல போறது ஆத்துலதான் போவோம் காத்துல போறது காத்துலதான் போவோம் ஒய்யார கொண்டையா தாளம்பூவு புள்ள இருந்துச்சா ஈரும் பேணும் கொண்டாட்டி இருக்கும் போத வப்பாட்டி வச்சுக்கிறதா நம்மூர் ஆம்பளைகளுக்கு வழக்கம் அதான் முத்துக்காலையும் வச்சுக்கிட்டான் இடுப்புல தாலையை சுமந்துகிட்டு தெரிஞ்சவா என்னைக்கு குழந்தைய சுமக்க போறாளோ வாங்கடி சக்களத்திகளா பணத்த கருவாடு பானைக்குள்ள இருந்துச்சா சாவட்ட கருவாடு மேவட்டம் போட்டுச்சா அவாவ வீட்டுல ஆயிரம் முள்ளைகளை வச்சுக்கிட்டு விறகு அங்க கிடைக்கும் தீ எங்க மூட்டலன்னு அலையறீங்களடி வெக்கம் கட்ட சிரிக்கிகளா
புருஷனுக்கு சோத்த போட்டுட்டு கொல்லப்புறம் போய் கள்ள புருஷனோட கடந்தவளக புள்ள இருக்க போறேன்னு சொல்லிபுட்டு காவக்காரன் கூட ஓடையில மல்லு கட்டி கடந்தவளெல்லாம் பேச வந்துட்டால பேச பெருசா. அடியே, நான் என் மாமு கூட படுப்பேன் ஏந்திருப்பேன் என்ன வேணாலும் பண்ணுவேன், எனக்கு உறவு இருக்கு உரிமை இருக்கு. உங்களுக்கு கடுப்பா இருந்துச்சுன்னா என் மாமு கூட நீ போ, உன் அக்கால போ சொல்லு, உன் தங்கச்சிய போ சொல்லு. மாமன் பத்தாட்டி மன்றத்துல கண்ணாரு இருக்காரு, சுபு இருக்கான், கனகராசு இருக்கான், கைலாசம் இருக்கான், வேற மறிகுழந்து என்ன மறந்துட்டியே. போடா நீ போ. தச்சு வச்சாலும் வாய் தருக்கு தருக்குங்கும், மூட்டி வச்சாலும் முணு முணுக்கும். எப்படி ஆவிடியும் எவ்வளவு பத்தி பேசலான்னு வாய் ஆனு பொறந்து வச்சுக்கிட்டு ஏன் நீங்க அலையறீங்க? அடியே, எவளாச்சும் நாக்கு மேல பல்ல போட்டு என் மாமனை பத்தியோ என்ன பத்தியோ பேசுனீங்க, இழுத்து பிடிச்சு அறுத்து விடுவாரு. ஆமா தட்டு வாணி சபாஷ் மாரி குழந்தை பரணி பாடிட்ட, இனிமேல் நம்ம ஊர் பொம்பளைங்க பொறணி பேச மாட்டாளுங்க.